ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலத்துக்கு ஏற்ற ஹோம் ரெமெடி. 2 ஏலக்காய் தட்டி எடுத்துக்கோங்க. 1.5 2 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு இதையும் தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் கெட்டியான பால், 1/2 கப் தண்ணி. பால் கொதிச்சதும் தீய சிம்மில் இருக்கட்டும். நம்ம தட்டி வச்சிருந்த ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம தட்டி வச்சிருந்த பனங்கற்கண்டு ரொம்ப ரொம்ப குறைவான தீயில 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதும் தீயை ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். தொண்டை வலி, தொண்டையில் இருக்கக்கூடிய அலர்ஜிக்கு நம்பர் 1 ஹோம் ரெமெடி. ஜலதோஷம், இருமலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பனங்கற்கண்டுக்கு பதிலாக தேன் கூட சேர்த்துக்கலாம், தேனும் நல்லது. அல்சர் இருந்தால் சுக்கு மிளகெல்லாம் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. ராத்திரி சாப்பாட்டுக்கு அப்புறமா தூங்குற 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி சூடாக குடிச்சு பாருங்கள், நல்ல நிவாரணம் தரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.